சென்ட் 1,00,000ல 84 சென்ட்ல நம்மளுக்கான ஒரு பண்ணை நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பாத்தீங்கன்னா புளியம்பட்டியில இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவிலையுமே, தம்பியூர் மெயின் ரோட்ல இருந்து ஒரு 1 கிலோமீட்டர்லயும் லொகேட் ஆயிருக்கு. இந்த தோட்டத்துல இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 400ல இருந்து 450 வாழைகள் வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. அது போக ஒரு 16ல இருந்து 18 தென்னை மரங்கள் வந்து நாட்டு மரங்கள் வந்து காப்புல இருக்குங்க. நேச்சுரலான சோர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கிணறு இருக்கு. வாரத்துல 2 முறை வந்து ஃப்ரீ சர்வீஸ் மூலமா தண்ணியை வந்து இந்த தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சச்சதுரமா இருக்கு. பென்சிங் போட்டிருக்காங்க. ஓனர் வந்து நீட்டா மெயின்டைன் பண்ணிருக்காரு. 150 அடி ரோட்டு மேல 84 சென்ட்ல அழகா ஒரு வீக்கெண்டை வந்து நீங்க என்ஜாய் பண்ணலாம். இது வந்து அன்னூர், கோயம்புத்தூர், ஈரோடு, பெருந்துறை, சத்தியமங்கலம் இந்த லொக்காலிட்டியில இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே இடம் வந்து சூட்டபிளா இருக்கும். மார்க்கெட் ரேட்ல இருந்து கம்மியான பட்ஜெட்ல தான் ஓனர் வந்து ஆஃபர் பண்ணிருக்காரு. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 1 லட்சம் சொல்றாரு. 84 சென்ட் இருக்குங்க. நேர்ல வந்து உட்கார்ந்து பேசும்போது இதை விட கம்மி பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு மேபி இந்த தோட்டம் பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.